சென்னை அதன் புறநகர பகுதிகள் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் பலத்த சூறைக்காற்றுடன் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. வேலூர் மற்றும் திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் சற்று நேரத்தில் மழை என்பது பதிவாகி கொண்டிருக்கிறது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் சென்னை அதன் புறநகர பகுதிகளில் இன்று இரவு முழுவதும் விட்டு விட்டு மழைப்பொழிவு இருக்கும். திருவள்ளூர் மாவட்டம் மற்றும் புதுச்சேரி மற்றும் விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் செங்கல்பட்டு உள்ளிட்ட பகுதிகளிலும் வரும் மணி நேரங்களில் காற்றுடன் கூடிய கனமழையும், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் வரும் மணி நேரங்களில் காற்றுடன் கூடிய கனமழையும், இடியுடன் கூடிய கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. திருவண்ணாமலை, சேலம், ஈரோடு, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளிலும் வரும் மணி நேரங்களில் காற்றுடன் கூடிய கனமழை எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து அதிதீவிர புயலாக வலுப்பெற்று இருக்கக்கூடிய இந்த பிபர்ஜாய் புயல் மணிக்கு 195 கிலோமீட்டர் வேகத்தில் சுழன்று கொண்டிருக்கிறது. இது குஜராத்திற்கு தென்கிழக்காகவும் கராச்சிற்கு நேர் தெற்காகவும் தென்கிழக்காகவும் நிலவி கொண்டிருக்கிறது. மும்பைக்கு நேர் கிழக்காகவும், மங்களூருக்கு வடகிழக்கு மற்றும் அதன் வடகிழக்கு திசை, அதாவது மங்களூருக்கு பொறுத்தவரையில் வடகிழக்கு திசை, கேரளாவிலிருந்து பார்க்கும்போது கொச்சிக்கு பார்த்திங்கன்னா வடகிழக்கு திசையிலும் இந்த வலுவான புயல் தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலிருந்து பார்க்கும்போது தெற்கு மற்றும் தென்கிழக்கிலும் இந்த பிபர்ஜாய் புயல் என்பது நிலவி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட காற்றின் வேகம் 195 கிலோமீட்டர் வரையிலும் எட்டியிருக்கிறது. கிட்டத்தட்ட அதீத தீவிர ஒரு மிக கடுமையான ஒரு மோசமான ஒரு புயல். கிட்டத்தட்ட இது கஜா புயல், வர்தா புயல், தானே புயலை விட மிகவும் ஒரு ஆக்ரோஷமான ஒரு புயலாகும். இதற்கு முன்னாடியான ஆண்டுகளில் இது மாதிரியான புயல்கள் உருவாகியிருக்கிறது. குறிப்பாக டவுக்டே புயலை நம்ம பார்த்துருப்போம். இதே இடத்துல இந்த புயல் என்பது சற்று பலவீனம் அடைந்து தான் இது கரையை கடக்க இருக்கிறது குஜராத் மாநிலத்தில். இதனால் ஏற்படக்கூடிய வானிலை மாற்றங்கள் வரும் மணி நேரங்களில் தமிழகத்தில் எங்கெங்கெல்லாம் மழை தீவிரமடைய இருக்கிறது என்பது பற்றியும், அடுத்து வரக்கூடிய நம்ம நாட்களில் தமிழகத்தில் மழை எந்த அளவுக்கு இருக்க போகிறது மற்றும் தமிழகத்திற்கான அணைகள் எப்போது நிரம்பும் மற்றும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஜூலை மாதம் முதல் ஆகஸ்ட் இடைப்பட்ட மாதங்களில் எப்படிப்பட்ட சிஸ்டங்கள் வரப்போகிறது, செப்டம்பர் முதல் அக்டோபர் இடைப்பட்ட மாதங்களில் எப்படிப்பட்ட நிகழ்வுகள் வரப்போகிறது என்பது பற்றி நேரலை வாயிலாக தொடர்ந்து பேசியிருக்கிறோம். நமது சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பிபர்ஜாய் புயல் தொடர்ந்து வலுப்பெற்ற நிலையில் வரக்கூடிய 15ஆம் தேதி மணிக்கு 120 கிலோமீட்டர் வேகத்தில் கராச்சி முதல் அகமதாபாத் இடைப்பட்ட பகுதிகளில் கரையை கடக்கப் போகிறது. குஜராத் பகுதிகளில் இந்த புயல் கரையை கடக்கும் அதே சமயங்களில் தமிழகத்திற்கான வெப்பச்சலன இடிமலை வரும் 12ஆம் தேதி முதல் தான் ஒட்டுமொத்த தமிழக அளவிலும் எதிர்பார்க்கப்படுகிறது. 10ஆம் தேதி எதிர்பார்த்திருந்தோம், 11ஆம் தேதி எதிர்பார்த்திருந்தோம், 12ஆம் தேதி அல்லது 13ஆம் தேதி தான், அல்லது 13ஆம் தேதி உறுதியாக தொடங்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. 12ஆம் தேதி கூட நாளை கூட விட்டுருங்க. 13ஆம் தேதியிலிருந்தால் மழை அநேக மாவட்டங்களும், அதில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்ட பகுதிகள், வட தமிழகம், இந்த 38 மாவட்டங்களிலுமே வரும் 13ஆம் தேதியிலிருந்து எதிர்பார்க்கப்படுகிறது. இதுக்கு முன்னாடி நம்ம 10ஆம் தேதி சொல்லியிருப்போம். 10ஆம் தேதி இல்லை, 11ஆம் தேதி இல்லை, நாளையும் கிடையாது, நாளை மறுநாள் முதல். அதுக்கான காரணம் என்னென்னா, அரபிக்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய பிபர்ஜாய் புயல் ஒட்டுமொத்த ஈரப்பதத்தையும் தன்வசம் ஈர்த்து கொண்டிருக்கிறது. இந்த ஈரப்பதம் ஒட்டுமொத்தமும் அதோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால தமிழகத்துக்கு வரக்கூடிய அந்த ட்ரை விண்ட்ஸ் பார்த்திங்கன்னா மழை இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் இப்போது கூட கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மழைப்பொழிவு பதிவு கொண்டிருப்பதை நம்ம நேரலை வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் வரும் மணி நேரங்களில் மழை இருக்கிறது என்பதை பற்றி அறிவித்திருக்கிறோம். சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டிருக்கக்கூடிய அண்டை மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. புறநகர் பகுதிகளிலும் மழை இருக்கிறது என்பதை தெளிவாக நான் குறிப்பிட்டுக் கொள்கிறேன். இரவு நள்ளிரவு நேரங்களில் காற்றுடன் கூடிய கனமழையும், ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே நேரத்தில் வேலைக்கு செல்லக்கூடிய இரவு நேர பணியாளர்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக குடைகளோ அல்லது ரெயின் கோட்ஸோ பயன்படுத்துங்கள். மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதி மற்றும் மன்னார் வளைகுடா பகுதியில் பலத்த சூறைக்காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. இந்த கடல் பகுதிகளுக்கும் கேரளா கடற்பகுதிகளுக்கும் மீனவர்கள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள். அதே நேரத்தில் வரும் நாட்களில் தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை ஜூலை மாதம் 10ஆம் தேதியிலிருந்து தீவிரமடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தற்போது உருவாயிருக்கக்கூடிய இந்த பிபர்ஜாய் புயல் கரையை கடந்த பிறகு சரிவர, அதாவது சரியான முறையில் தினசரி எவ்வளோ மழை பெய்யணுமோ அதே லிமிட்டோடு மழை இருந்து கொண்டிருக்கும். அது கேரளாவாக இருக்கட்டும், மங்களூராக இருக்கட்டும், மும்பையாக இருக்கட்டும், அகமதாபாத்தாக இருக்கட்டும், இந்த பகுதியில் சரியான அளவில் இயல்பாக கிடைக்க வேண்டிய அளவிற்கு சரியான முறையில் மழையை கொடுத்து கொண்டிருக்கும். அதே நேரத்தில் ஜூலை மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் ஒடிசா அருகே உருவாகி அது மீண்டும் தென்மேற்கு பருவமழையை ஜூலை மாதம் முதல் தீவிரப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஜூலை முதல் ஆகஸ்ட் மாதங்கள் எண்டு வரைக்குமே, அதாவது முடிவு வரைக்குமே பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஜூலை முதல் ஆகஸ்ட் இடைப்பட்ட பகுதிகளில்
ஒடிசா மற்றும் வங்கதேசம், மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதிகளில் தொடர்ந்து காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் வெல்மார்க்டு லோ ப்ரெஷர் வந்து அணிவகுத்து வரும். அதாவது அரபிக்கடல் பகுதியில், வங்கக்கடல் பகுதிகளிலும் அரபிக்கடல் பகுதிகளிலும் தொடர்ந்து காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் காரணமாக தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கொண்டு இருப்பதை போலவே இருக்கும். அதாவது இந்த ஜூலை மாதம் 10ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதத்தில் ஒட்டுமொத்தமாக கிடைக்க வேண்டிய தென்மேற்கு பருவமழை கேரளா மற்றும் கர்நாடகா, மும்பை உள்ளிட்ட பகுதிகளில் கிடைத்துவிடும். அதே நேரத்தில் கர்நாடக மாநிலங்களிலும் கொஞ்சம் நீரை சேமித்து அணைகளுக்கு கிருஷ்ணகிரி மற்றும் அதனை ஒட்டிருக்கக்கூடிய அணைகள் தொடங்கி தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அணைகளில் வரக்கூடிய நீர்வரத்தை கொஞ்சம் பாதுகாப்பாக, முன்னெச்சரிக்கையாக விவசாயிகளுக்கு தகுந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் தேவைப்படக்கூடிய தண்ணீரை சரியான முறையில் சிக்கனமாக விவசாயிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை முதல் மேட்டூர் அணை தமிழகத்தில் துவக்க இருக்கிறார்கள். தொடங்க போகிறது. மேட்டூர் அணையிலிருந்து நீர்வரத்து வரப்போகிறது. இதனால் கிட்டத்தட்ட டெல்டாவில் மட்டுமே கிட்டத்தட்ட 5 லட்சம் ஹெக்டருக்கு மேலே பாசன வசதி பெற இருக்கிறது. குறிப்பாக இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரையில் கர்நாடகாவில் எந்த அளவுக்கு பதிவாகிறதோ அதே அளவிற்கு மழைப்பொழிவு அந்த நீர்வரத்தும் தமிழகத்திற்கு வரும். அதன் மூலமாக டெல்டா பயிர்கள் பாசன வசதி பெறுகிறது. இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் ஆகஸ்ட் மாதத்தில் பெய்யக்கூடிய மழையை பொறுத்து தான் இந்த மேட்டூர் அணையுடைய இயல்பான அளவு இருக்கும். இந்த வருஷம் வந்து எல்லினோ அமைப்பாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் எல்லினோவா அல்லது லானினோவா அல்லது நியூட்ரலா என்ன கண்டிஷன் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தொடர்ந்து ஒரு ஆய்வு செய்து அறிக்கை கொடுப்பதுக்கு ரொம்ப இந்த வருஷம் ஒரு வானிலை மாற்றம் என்பது அவ்வளோ கடுமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் நம்ம தொடர்ந்து ஆய்வு செய்தும் கொண்டிருக்கிறோம். நம்மளுக்கும் சரிவர வெப்பநிலை இருக்கிறது, அவர்களுக்கும் சரிவர வெப்பநிலை இருக்கிறது. ஈக்குவல் டு இன்ட்டு மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் பார்க்கும்போது இந்த வருஷம் 2 பக்கமே ப்ளஸ்ஸு. அந்த பக்கம் சாதகமான நிலை, இந்த பக்கம் சாதகமான நிலை. ஐஓடியை பார்க்கும்போது அந்த பக்கம் சாதகமான நிலை, இந்த பக்கம் மைனஸ். அவர்களுக்கு வந்து ஆஸ்திரேலியா அந்த பக்கம், அதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா இந்தோனேஷியா உள்ளிட்ட பகுதிகளில் மைனஸாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்மளுக்கு அது ப்ளஸ்ஸாக மாறுகிறது. அப்படி இருக்கிறதுனால தென்மேற்கு பருவமழை தாமதமாக தொடங்கினாலும் கூட இந்த வருஷம் வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை சற்று பின் தாமதமாக தொடங்கினாலும் கூட கிடைக்க வேண்டிய மழைப்பொழிவுகளை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழகத்தில் முக்கியமாக இந்த தென்மேற்கு பருவமழையினால் சென்னை முதல் கன்னியாகுமரி இடைப்பட்ட இருக்கக்கூடிய அணைகளும் இந்த வருஷம் ஒரு குறிப்பிட்ட லிமிட்டோடு குறிப்பிட்டு அக்டோபருக்குள்ளே நிரம்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீலகிரி மாவட்டம் தொடங்கி கோயம்புத்தூர் மாவட்டங்கள் வரை இருக்கக்கூடிய அணைகள் கண்டிப்பாக ஆகஸ்ட் மாதத்தில் நிரம்பிவிடும். கன்னியாகுமரி முதல் திருநெல்வேலி இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய அணைகள் வந்து செப்டம்பர் மாதத்தில் நிரம்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தேனி மற்றும் முல்லை பெரியாறு உள்ளிட்ட அணைகளும் கிட்டத்தட்ட திண்டுக்கல் மாவட்ட அணைகள் ஆகஸ்ட் முதல் அக்டோபர் மாதம் இடைப்பட்ட காலகட்டத்தில் நிரம்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அணைகளும் இந்த வருஷம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நிரம்பிவிடும். அதாவது இந்த காலகட்டம் என்பது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்களுக்குள்ளே ஒரு பெருமழை பெய்து நிரம்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருஷம் கேரளாவுடைய இடுக்கி உள்ளிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான அணைகளும் நிரம்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாகவே இடுக்கி அணையை பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். அந்த அணைக்கே இந்த வருஷம் பாதி அளவுக்கு நீர் வருத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா வந்து தென்சீன கடல் பகுதி மிகவும் வெப்பநிலையை கொண்டிருக்கிறது, 30 டிகிரி கொண்டிருக்கிறது. நம்ம பகுதி 28 டிகிரி கொண்டிருக்கிறது. இந்த வருஷம் காற்று வலுப்பெற்று இருக்கிறது. அப்போ காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் தென்சீன கடல் பகுதியில் 30 டிகிரி இருக்கிறதுனால உருவாகும். அந்த 30 டிகிரி வங்கக்கடல் பகுதியிலும் 30 டிகிரி இருக்கின்ற காரணத்தினால இப்போது இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகும். அப்போ ஒடிசா பக்கம் உருவாகும் போது முதல்ல நீலகிரி முதல் அந்த இடைப்பட்ட பகுதியில் கிட்டத்தட்ட நீலகிரி முதல் கோயம்புத்தூர் இடைப்பட்ட முக்கியமான ஈரோடு மாவட்டம் பவானி தொடங்கி பில்லூர் அணை வரைக்கும் நிரம்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது வந்து குறிப்பிட்டு ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே நிரம்பிவிடும். கண்டிப்பாக மேட்டூர் அணைக்கு வர வேண்டிய நீர் வந்து வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்தில் ஆகஸ்ட் முதல் அக்டோபர் இடைப்பட்ட காலகட்டத்தில் ஓரளவுக்கு, அதாவது இல்லை என்று சொல்லவில்லை, ஓரளவுக்கு இருக்கிறது. அதாவது ஆகஸ்ட் முதல் செப்டம்பர் இடைப்பட்ட மாதங்களில் அந்த நிகழ்வுகள் ஆந்திர பிரதேசம் முதல் ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் கரையை கிடக்கும். அது வந்து செப்டம்பர் முதல் அக்டோபர் இடைப்பட்ட காலகட்டம். அந்த அக்டோபர் இடைப்பட்ட காலகட்டத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்ட அணைகள் கண்டிப்பாக நிரம்பும். இதில் குறிப்பாக தாமிரபரணிக்கு வர வேண்டிய நீர்வரத்தும் வரும், கன்னியாகுமரிக்கு வர வேண்டிய நீர்வரத்தும் வரும். பொதுவாக திருவனந்தபுரத்திலிருந்து இடுக்கி உள்ளிட்ட பகுதியிலிருந்து பெய்யக்கூடிய வைகை அணைக்கு இந்த வருஷம் நீர்வரத்து இருக்கிறது. வைகை அணையை பொறுத்தவரையில் சரியான காலகட்டத்தில் இந்த வருஷம் நிரம்பிவிடும். அதுவும் வைகை அணையை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 15ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே வைகை அணை நிரம்பி வைகை அணையிலிருந்து அக்டோபர் மாதத்தில் உபரி நீர் என்பது திறக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது போதுமான அளவிற்கு இருக்கிறது மழை, இல்லை என்று சொல்லலை. இந்த பிபர்ஜாய் புயல் அது அனைத்து ஈரப்பதத்தையும் தன் பக்கம் ஈர்த்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால தான் கேரளா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் இப்போது வரைக்கும் சரிவர அந்த அளவுக்கு தீவிரத்தன்மை இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் பொதுவாக ஜூன் ஜூலையில் இப்படித்தான் இருக்கும் என்பது போன வருஷமும் இருந்தது, அதுக்கு முந்தின வருஷமும் இருந்தது. ஆனால் கிடைக்க வேண்டிய காலகட்டத்தில் சரியான முறையில் கேரளாவுடைய தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரையில் இருக்கும். பொதுவாக இந்த வருஷம் இல்லை எலினோ அமைப்பு என்று எல்லாரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த காலகட்டம் வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் எலினோ அமைப்பு இன்னும் தோன்றவே இல்லை.
எலினோ அமைப்புக்கான அந்த சீசனும் இன்னும் வரவே இல்லை. அப்போ எலினோ அமைப்பு வந்தால்தான் அதுக்கு பிரச்சனைக்குரிய ஒரு அமைப்பாக இருக்கும். எலினோ அமைப்பு இன்னும் நம்ம பகுதிக்கு இன்னும் தோன்றாமல் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே எலினோ அமைப்பு வந்தால் மட்டுமே தென்மேற்கு பருவமழை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. ஆனால் இன்னும் எலினோ அமைப்பு தோன்றவில்லை. வடகிழக்கு பருவமழையிலுமே பார்த்திங்கன்னா எலினோ அமைப்பு சரியான முறையில் தொடங்கி விடுமா அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறி தான். அதுவே எலினோ அமைப்பு தொடங்கினாலும் கூட எலினோ அமைப்பினால் என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு நிறைய வீடியோ கொடுத்துருக்கோம். எலினோனா என்னென்னா கடலோர பகுதியில் மட்டும்தான் மழை பெய்யும், உள்ள மழை இருக்காது. கடலோர பகுதியில் தான் புயல் அதிதீவிர புயலாக கரையை கிடக்கும். உள்ளே வர அந்த புயல் மழையை தான் கொடுக்குமே தவிர்த்து கடலோர பகுதியில் தான் அதிகப்படியான சேதத்தை ஏற்படுத்தும். அது இயற்கையான நீதி. அது லானினோவில் நடக்கிறது, எலினோவில் நடக்கிறது. பொதுவாக எலினோ என்றால் கடலோர பாதிப்புகள். சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் எலினோனா அதிகமான பாதிப்பு ஏற்படுத்தும். அதுவே நியூட்ரல் அல்லது லானினா அப்படின்னாக்கா சரியான முறையில் மழைப்பொழிவு கிடைக்க வேண்டிய சிஸ்டங்கள் வரும், சரியான முறையில் இருக்கும், சில இடங்களில் மட்டும் பாதிப்புகள் ஏற்படும். இது லானினா மற்றும் எலினோவுக்கு இடைப்பட்ட நியூட்ரல் பகுதியில் நடக்கக்கூடியது. இப்போ இந்த வருஷம் எலினோ நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். கடந்த நாட்களில் இருந்ததை விட இப்போது ஏற்படக்கூடிய மாற்றங்கள் கொஞ்சம் வியப்படையக்கூடிய செய்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. அதையும் நம்ம தொடர்ந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கோம். இன்று இரவு நேரங்களில் சென்னை அதன் புறநகர் பகுதியில் தொடர்ந்து மேகனமாக இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள்.